ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். டே 47 ஆஃப் லஞ்ச் பாக்ஸ் சீரியஸில் என் ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி நான் எதுவுமே பேக் பண்ணல. அவர் வந்துட்டு பெங்களூர் போயிருக்காரு ஒரு ஒர்க் விஷயமா. ஸோ குழந்தைக்கு மட்டும் எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணிவிட்டு எறா வந்துச்சு காலையில். ஸோ அது வாங்கி 2 hours ஆகிடுச்சு அது க்ளீன் பண்ணி எடுத்து. ஸோ நைட்டுக்கு செய்கிறதுக்காக கொஞ்சம் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நான் இன்றைக்கி என்னோடய சப்பாத்திக்காக சன்னா கிரேவி செஞ்சுருந்தேன். அதை கூட கொஞ்சம் இதை போட்டு மிக்ஸ் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சென்னாவா எறாவான்னு தெரியல, அந்த மாதிரி ரெண்டுத்துலேயும் அந்த டேஸ்ட் இறங்கி அல்டிமேட்டாக இருந்துச்சு. நியர்பை நான் அந்த எறாவோடைய டச் மாதிரி தான் நான் சென்னா கிரேவியும் செஞ்சேன். ஸோ என்னோடய சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டேன். ஸோ எம்மி. ஸோ இன்றைக்கி எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு